ஹலோ அண்ட் வெல்கம் பேக் டு மெடிசினல். உங்கள் அனைவருக்கும் மெடிசினல் வரவேற்கும். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு மருந்து பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ப்ரோசடெக்ஸ் சிரப். இதோட பயன்கள், பக்க விளைவுகள், விமர்சனங்கள் மற்றும் செய்திகள், இதன் பயன்படுத்தும் முறை நீங்கள் நம்ம மெடிசினல் சேனலில் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலாம், ப்ளீஸ் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல் நோட்டிஃபிகேஷன்ஸ் அண்ட் பெல் ஐக்கன் அமுத்துங்க ஃப்ரெண்ட்ஸ். உடனே டே டு டே அப்டேட்ஸ் கிடைப்பதற்காக. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த ப்ரோசடெக்ஸ் சிரப் மருத்துவர் சார்ந்து தான் எடுக்கணும். மருத்துவர் சாராமல் தயவு செஞ்சு எடுக்காதீங்க. செல்ஃப் மெடிக்கேஷன் உடலுக்கு பாதிப்படையும் ஃப்ரெண்ட்ஸ், தீங்கடையும். கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ், இது என்ன இருக்குது இதில் பார்த்திங்கன்னா, இது இருமல், அதாவது இது ரொம்ப அதிகமான இருமல், காலை சேர்ந்த இருமல் மற்றும் நிறைய பேருக்கு என்ன ஆகும்னு பார்த்திங்கன்னா, நுரையீரலில் சுவாச நாளிகள் என்ன ஆகும்னு பார்த்திங்கன்னா அதிகமாக சுருங்கி போயிடும். அதனால் வரக்கூடிய ஒரு நோய் என்னன்னு பார்த்திங்கன்னா ஆஸ்துமா சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். அந்த மாதிரியான ஒரு பிரச்சனைகள் ஸ்டார்டிங்கான ஸ்டேஜஸில் என்ன ஆகும்னு பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக இருமல் ஸ்டார்ட் ஆகிட்டே இருக்கும். அந்த மாதிரியான பேஷண்ட்ஸ் தான் மோஸ்ட்லி லீவோசால்பியூட்டமாலான ஒரு இன்க்ரீடியண்ட் கொடுப்பாங்க. இதுக்கு இன்னொரு பேர் என்னன்னு பார்த்திங்கன்னா லீவோசால்பியூட்டமாலுக்கு லீவா பியூட்ரால்னு சொல்லுவாங்க. இது ஒன் டைப் ஆஃப் ஷார்ட் ஆக்டிங் பீட்டா-2 ரெசெப்டார் அகர்னிஸ்ட்னு சொல்லுவாங்க, SABAன்னு சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதனால் என்ன ஆகும்னு பார்த்திங்கன்னா எந்த மாதிரியான பிரச்சனைகளை தீர்வடையும்னு பார்த்திங்கன்னா எப்படி உபயோகிக்கலாம். ப்ளஸ் இது ஒன் டைப் ஆஃப் அப்ஸ்ட்ரக்டிவ் ஏர்வே. ரொம்ப அதிகமாக பேருக்கு சுவாச நாளிகள் சுருங்கி போகிறதுனால அவங்களுக்கு ஆஸ்துமா வரக்கூடிய சான்சஸ் அதிகமாக இருக்கும். அந்த ஒரு பிரச்சனைக்கு ரொம்ப சீக்கிரமாக குறைக்கும். அதுக்கப்புறமா இது காபென்சின் மற்றும் அம்ப்ராக்சல் இருக்கிறதுனால 2 டைப்ஸு மியூகோலைட்டிக்காக இருக்குது. இந்த மியூகோலைட்டிக் என்ன வேலை செய்யும்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இது ரொம்ப உங்களோட கோலை இருக்கும் இல்லைங்களா, அந்த கோலையை வெளியேற்றுவதற்கு உடைய நன்மை இந்த ஒரு சிறப்பு செய்யறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்ததாக பார்த்திங்கன்னா இதை நம்ம எடுக்கிறோமே, கண்டிப்பாக நீண்ட நாட்கள் எடுத்தானா நமக்கு இது சார்ந்து எதுனாச்சும் வரக்கூடிய பக்க விளைவுகள் இருக்குதான்னு பார்த்திங்கன்னா, இது சார்ந்து வரக்கூடிய பக்க விளைவுகள் என்னென்ன இருக்குதுன்னு பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இது ஒன்று தலைவலி வரும், இல்லைனா வாமிட்டிங் வரதுக்கு சான்ஸ் இருக்குது. அடுத்ததாக வைரல் இன்ஃபெக்ஷன்ஸ், இல்லைனா ரைனைட்டிஸ் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இல்லைனா கொமட்டல், இல்லைனா வாந்தி ஆகிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. அதிகமாக உடலில் அரிப்பு ஆகிறதுக்கும் சான்ஸ் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அலர்ஜி ஆகிறதுக்கும் சான்ஸ் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் இதோட பக்க விளைவுகள் சார்ந்து இருக்குது. அடுத்ததாக இது பாலூட்டி அம்மாக்கள் மற்றும் பிரசவமாக இருக்கவங்க எடுக்கலான்னு பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ், இது பாலூட்டி அம்மாக்கள் மற்றும் பிரசவமாக இருக்கவங்க எடுக்கக்கூடாது. ஷுட் நாட் டேக் த ப்ரெக்னென்ட் உமன்னு சொல்லியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இதான் ஃப்ரெண்ட்ஸ் இதோட டிஸ்கிரிப்ஷன் பண்ணிச்சு நம்ம சேனலில். கண்டிப்பாக இது உங்களுக்கு பிடிச்சின்னா இந்த சேனலில் கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இது சார்ந்து என்ன டவுட் நான் கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கிறேன். இதோட விலையும் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இதோட விலை 100லேருந்து 150 ருபீஸ் அளவுக்கு தான் இதோட காஸ்ட் ஆஃப் ப்ரைஸும் இருக்கும். உங்களுக்கு இதிலே மெஷரிங் கேப் கூடயும் அவைலபிலிட்டி. எவ்வளோ எடுக்கலான்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5 ml மார்னிங் நைட்டில் நீங்கள் எடுத்திங்கனாவே உங்களோட இருமல் ரொம்ப சீக்கிரமாக குறையக்கூடிய நன்மை கொடுக்கறதுக்கு சான்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதான் ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ. மீண்டும் சந்திக்கிற மெடிசினல். நன்றி, வணக்கம்.